வணக்கம். இன்றைக்கி அவரைக்காய் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்: அரை கப்பு துவரம்பருப்பு, சிறிதளவு சின்ன வெங்காயம், ஒரு முருங்கைக்காய், 2 தக்காளி, அவரைக்காய், ஒரே ஒரு கத்திரிக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை தாளிக்க, பெருங்காயம், உப்பு, சிறிதளவு சாம்பார் பொடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப்பு பருப்புக்கு 4 டம்ளர் தண்ணி, சிறிதளவு மஞ்சப்பொடி, கொஞ்சம் சிறிதளவு வெந்தயம், பெருங்காயம், 2 பூண்டு தட்டி போட்டு 3 விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருந்த தக்காளியை மிக்சியில் இதே போல் மைய அரைச்சிக்கிறணும். அடுப்பை பற்ற வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பொரியவும் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம், மல்லித்தலை, கருவேப்பிலை பண்ணிக்கலாம். நம்ம வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையும் இதில் போட்டுறணும். அதற்கூட நம்ம மிக்சியில் அரைச்ச தக்காளியையும் அதெல்லாம் சேர்த்துக்கிறணும். தக்காளி விட்டு நல்லா காயெல்லாம் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். அதை கூடவும் நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் கலந்து அந்த எண்ணெயோட மசாலாவும் சேர்ந்து நன்றாக வதக்கணும். ஏன் இப்படி வதக்குறோம்னா, இந்த மசாலா எண்ணெய் எல்லாமேவும் அந்த காயோட சேர்ந்து சாம்பார் அதிக ருசியோடு இருக்கும். இதை கூட நமக்கு சாம்பாருக்கு தேவையான கல்லுப்பை இதில் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா வதக்கணும். காய் நல்லா மசாலோட சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம முதல்ல வேக வச்ச பருப்போட இந்த மசாலாவை இதனுடன் கலந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு சிறிதளவு புளி கரைசல் விட்டு தேவைக்கு தகுந்த புளி விட்டு உப்பு காரம் பார்த்து குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் விட்டால் சாம்பார் ரெடி ஆயிரும். கேஸ் அடங்கிருச்சு. மூடியை எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் குக்கரில் கொஞ்ச நேரம் கொதி வரணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சாம்பாரை பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம். சாம்பாரை பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம். சாம்பார் மேலே பச்சை கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தலை மிளகாய் தூவி, சிறிதளவு நெய் அதில் விட்டு நல்லா கலக்கி மூடி வச்சா சுவையான சாம்பார் ரெடி. நாளை மறுபடியும் சந்திப்போம்.